சீரியல்களின் ஃபுல் எபிசோடுகளை சன் டிவியில் ஒளிபரப்பான உடனே எக்ஸ்க்ளூசிவாக சன் நெக்ஸ்டில் மட்டும் ஃப்ரீயா பாருங்கள். நீங்க எதுவும் சிந்து கிட்ட இத பத்தி கேட்டுக்காதீங்கம்மா, அப்புறம் அவ மனசு கஷ்டப்படும்ல. நான் ஒன்னும் கேட்கலம்மா. சிந்துவா ஏதாவது சொன்னா கேட்டுக்கிறேன், சரியா? சரிம்மா, அப்ப நான் வரட்டுமா? சரிம்மா, வரேன். நீயும் ஒரு பொண்ணு தானே? உன் வாழ்க்கையில லவ்வே பண்ணது இல்லையா? என்ன சிந்து, என்னாச்சு? ஏன் அடிக்கடி இந்த மாதிரி கோவப்பட்டு உடம்ப கெடுத்துக்கிற? என்னம்மா, செவந்தி சொன்னாங்களா? ஆமா சிந்து, அவ சொன்னா உன்கிட்ட எதுவும் கேட்க வேண்டான்னு தான் சொன்னா. அது மட்டும் இல்லம்மா, உன்னை பத்தியும் கொஞ்சம் கேட்டா. என்னாச்சு, அவ லைஃப்ல எதுவும் தப்பா நடந்திருக்கான்னு கொஞ்சம் நோண்டி நோண்டி கேட்டா. நான் ஒன்னும் தெரியலங்கிற மாதிரி சொல்லிட்டம்மா. ஓ, செவந்தி இப்படிலாம் கேட்டாங்களா? ஆமா சிந்து, அதனாலதான் சொல்றேன். தேவையில்லாம நீ ஏன் பழசெல்லாம் நினைச்சு பாத்துக்கிட்டு அடுத்தவங்க மேல எதுக்கு கோவத்தை காட்டுற? இப்ப பாரு, செவந்தி எவ்வளவு யோசிக்கிறா. என்னாச்சு இந்த பொண்ணுக்கு, ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு. எதுக்கு உனக்கும் செவந்திக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை இப்படி கெடுத்துக்கிற சிந்து? இல்லம்மா, நான் பாட்டுக்கு சும்மா ரோட்டோரமா தான் நின்னுட்டு இருந்தேன். திடீர்னு கார்ல அப்படி ஒரு விஷயத்த பார்த்த உடனே எனக்கு கொஞ்சம் பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. கோவத்துல என்ன பண்றேனே தெரியலம்மா. எனக்கே தெரியுது என் மேல கண்ட்ரோல் இல்லாம இருக்கேன்னு. யாரோ 2 பேர் தான் அவங்க. ஒருவேளை அவங்க நல்லவங்களா கூட இருக்கலாம், உண்மையிலேயே லவ் பண்றவங்களா கூட இருக்கலாம். ஆனா எனக்குள்ள அப்படியே கோவம் கோவமா வருதுமா. அவங்கள பார்த்த உடனே கழுத்தை நெரிச்சு கொன்னுடலாம் போல தோணுது. பாத்தியா பாத்தியா, பேச பேச கோவப்படுற பாத்தியா? அதுக்குதான் சொல்றேன், நீ எதுக்கு திரும்ப திரும்ப அந்த பழச நினைச்சு பாத்துக்கிட்டே இருக்க? மா, நினைக்கணும்னு சொல்லி எதையும் பண்ணலம்மா. அங்க என் கண்ணு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் பாக்கும்போது அப்படியே பழசெல்லாம் ஞாபகப்படுத்துற மாதிரியே இருக்கு. ஒண்ணு வந்துருச்சுன்னா கண்டினியூஸா அடுத்தடுத்து எல்லா தாட்ஸும் உள்ள வருது. கொஞ்ச நேரத்துல ரத்தம் எல்லாம் சூடாகுது. கை காலெல்லாம் ஒரு மாதிரி பரபரன்னு இருக்கு. யாராவது கிடைச்சா கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவனும் பயமா இருக்குமா? வேண்டாம் சிந்து, இவ்ளோ கோவம் எதுக்கு சிந்து? எல்லார் வாழ்க்கையிலயும் ஏதோ ஒரு கஷ்டம் வரதான் செய்யும். அத நினைச்சு பாத்துக்கிட்டு அங்கேயே இருந்தா திரும்ப திரும்ப அதே ஃபீலிங்ஸ் தானே வரும். அந்த மாதிரி ஏதாவது பார்த்தா கூட கண்டுக்காம பேசாம இரு. ட்ரை பண்றேம்மா, இனிமே கொஞ்சம் நார்மலா இருக்கிறதுக்கு ட்ரை பண்றேன். சிந்து, உனக்கு என்னடா தங்கம், வயசாயிடுச்சு. ஏதோ ஒரு சில விஷயம் லைஃப்ல தப்பா நடந்துடுச்சுன்றதுக்காக அதையே நினைச்சு நினைச்சு இப்ப இருக்கிற வாழ்க்கையை ஏன் கெடுத்துக்கிற? இப்ப கூட பாரு, செவ்வந்தி கூட நல்லா சந்தோஷமா தொழில் பண்ற. ஊரெல்லாம் நீ பண்ற பிரியாணிய சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உன் முகத்துல இப்பதான் கொஞ்சம் சந்தோஷத்தையே பாக்குறேன். என் பொண்ணு நல்லா இருக்கான்னு நினைக்கும் போது நீ இப்படி அங்கங்க போய் சண்டை போட்டுட்டு வந்தா எப்படிமா? உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, இனி அதை எப்படி நல்லபடியா அமைச்சுக்கிறதுன்னு யோசனை பண்ணு. எல்லாம் தானா சரியாகும். அததாம்மா நானும் ட்ரை பண்றேன், முடிய மாட்டேங்குது. எப்படின்னு தான் தெரியல. சிந்து, ஒரு கெட்டது நடந்துச்சுன்னா இன்னொரு நல்லது நடக்கிற வரைக்கும் அது ஞாபகம் இருக்கும்மா. வாழ்க்கையில அடுத்தடுத்து நல்லது நடக்கும்போது கெட்டதெல்லாம் அப்படியே தூரத்துல பின்னாடி போயிட்டே இருக்கும். உனக்கு இப்பதான் கொஞ்சம் நல்லது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இனி எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும், என்ன நம்பு. தெரியலம்மா, ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப வலிக்குது. அதை எப்படி சரி பண்றதுன்னு தான் தெரியல. என்ன சிந்து இது, சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருக்க? இங்க வா வா வா. இதுக்கு போய் அழுதுகிட்டு இருக்க?
அம்மா இருக்கல்ல, எதனா கஷ்டம் இருந்தா என்கிட்ட சொல்லு, சரியா? அழாத விடு. வா சிந்து, உட்காரு. காஃபி சாப்பிடுறியா? இல்ல பரவாயில்ல செவந்தி. இப்ப எல்லாம் ஓகே தானே? ஏன் செவந்தி அப்படி கேக்குறீங்க? நான் நல்லா தானே இருக்கேன். இல்ல, நேத்து ஒரு மாதிரி மூட் ஆஃப்ல இருந்தியே, அதான் இப்ப ஓகேவான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சிந்து, உன்னோட பாஸ்ல ஏதோ நடந்திருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா என்னன்னு தெரியல. ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லு, சரியா? உனக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா மட்டும் சொல்லு. ஒரு 5 நிமிஷம் இரு, நான் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். ம். செவந்தி,